கம்பனையும் இளங்கோவையும் கவி பாட வைத்தவள், இத்தாலியின் வெஸ்கியை கூட தமிழ் பாட வைத்தவள், முப்பாலை தாய்ப்பாலாய் எமக்களித்து வளர்த்தவள், சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்தவள், என்னாலும் எனையாலும் என் தமிழன்னையை உன்னை வணங்கி மகிழ்ந்தேன். கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்தி வரும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர் குரல் முரசு கவிஞர் இந்நிகழ்வை ஒரு நிமிடம் இந்த குரல் முரசு என்னும் பட்டத்தை கொடுத்தவரை என் முன் அமர்ந்திருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய அன்புரைக்கு சலோ அவர்கள் கொடுத்த பட்டம் தான் குரல் முரசு. இன்றைக்கு எந்த கரிமன்றத்திற்கு சென்றாலும் இதுதான் என் பெயராகி போய்விட்டது. என்னுடைய பெயர் மறந்து போய்விட்டது, இது நினைத்து விட்டது. நன்றி. முனைவர் காதர் பாட்ஷா ஐயா அவர்களுக்கும் இந்நிகழ்வை தலைமையேற்றிருக்கும் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்க சாசன தலைவர் முகமது ஷபி ஐயா அவர்களுக்கும் தங்கள் கவிதைகளால் கவியரங்கை சுலமைப்படுத்திக் கொண்டிருக்கும் கவிஞர்கள் அனைவருக்கும் இந்நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் மற்றும் அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை கூறி என் கவிதைக்குள் நுழைகிறேன். கற்றறிந்த சான்றோர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த கூடல் மாநகரம் மதுரையில் கண்ணடி பற்ற வைத்த நெருப்பு கவிநெருப்பானது 1937. வைகை ஆற்றின் தென்கரையில் முட்டாய் விழுந்த என் கோ, தியாகராசர் கல்லூரியில் பயின்ற கலைமாமணி என் கோ, வாணியம்பாடியில் பணி செய்த கவி வானம்பாடி என் கவிக்கோ. கவிக்கோவே நீ முத்தமிழின் முகவரியில் பிறந்தாய், மின்மினி பூக்களால் ஒரு கடிதம் வரைந்தாய், ரகசிய பூவின் வாசம் உணர்ந்தாய், காக்கை சொற்றை பகிர்ந்து கொடுத்தாய், பித்தனாய் மாறி பால்வீதி எல்லாம் சுற்றி திரிந்தாய், பறவையின் பாதையில் மகரந்த சிறகுகள் வைத்து பறந்தாய். முத்தங்கள் ஓய்வதில்லை, ஆம் உன் கவிதை முத்தங்கள் ஓய்வதே இல்லை. நேயர் விருப்பமாய் பாடல்கள் பல கொடுத்தாய், கடவுளின் முகவரியாய் கவிதையாய் எமக்களித்தாய், உறங்கும் அழகியை உன் எழுத்துக்களால் அலங்கரித்தாய். இப்போதுள்ள இளைஞர்கள் விடும் தொலைபேசி கண்ணீரை அப்போதே நீ எப்படி அறிந்தாய்? சுட்டு விரலால் எழுதுகோள் கொண்டு சமூக கேடுகளை சுட்டி காட்டினான். சொந்த சிறைகளில் பூட்டி கிடந்த முட்டை வாசிகளை விடுவித்தாய். விதை போல் விழுந்தவன் நீ, எம் மனங்களில் விதை போல் விழுந்தவன். நிலவிலிருந்து வந்தவன் நீ, அவளுக்கு நிலா என பெயரிட்டதும் நீதானே. சிலந்தியின் வீட்டில் தேவகானம் பாடினாய், பாலை நிலாவையும் பூக்காலமாக்கினாய். கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, உங்கள் காதல் துளிகளின் முகவரியும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நெருப்பை அணைக்கும் நெருப்பு உங்கள் கவிதைகள் அழுக்க பற்றாத கவிதைகள். ஆக்கமும் செய்து அழிக்கவும் செய்கிறது உன் நெருப்பு. மனித மனங்களை சொற்களால் சமைக்கிறது உன் நெருப்பு. இருளில் வாழ்பவனுக்கு ஒளியை தருகிறது உங்கள் கவி நெருப்பு. ஆக்கவும் செய்து அழிக்கவும் செய்கிறது உன் நெருப்பு. மனித மனங்களை சொற்களால் சமைக்கிறது உன் நெருப்பு. இருளில் வாழ்பவனுக்கு ஒளியை வழங்குகிறது உங்கள் கவி நெருப்பு. வேண்டிய இடங்களில் வெகுண்டெழுந்தது உன் நெருப்பு. விமர்சனங்களால் வீரியம் குறையாதது உன் நெருப்பு. விதைகளால் ஊன்றும் வேள்விதான் உங்கள் கவி நெருப்பு. வேண்டிய இடங்களில் வெகுண்டெழுவது உன் நெருப்பு. விமர்சனங்களால் வீரியம் குறையாதது உன் நெருப்பு. விதைகளை ஊன்றும் வேள்விதான் உங்கள் கவி நெருப்பு. ஆலாபனை பாடும் பித்தனே, பித்தனானது நீ மட்டுமல்ல நாங்களும் தான். ஆலாபனை பாடும் பித்தனே, பித்தனானது நீ மட்டுமல்ல நாங்களும் தான். எங்கள் பித்து கவிதையின் மேல் மட்டுமல்ல கவிக்கோவின் மேலும் தான். ஆலாபனை செய்தது நீ மட்டுமல்ல நாங்களும் தான். உங்கள் ஆலாபனை சாகித்ய அகாதமியில், எங்கள் ஆலாபனை எல்லாம் உங்கள் கவிதையில் தான். வானுக்கும் நமக்கும் நடந்த போட்டியில் லட்சியங்களை நோக்கி நடக்கும் உன் பாதங்களை வைத்து வானத்தை தோற்கடித்தார். தற்செயலாக தொலைபேசியில் தவறான எண்ணில் சிக்கிய கடவுளிடம் ஆலயமணி ஓசையும் மசூதியின் அலைப்பொழியும் சங்கமிக்கும் அர்த்தம் கேட்டு கடவுளையும் குழப்பினார். கண்ணதாசனின் வாழ்க்கையில் கலீல் ஜிப்ரான் இல்லாத ஏக்கத்தை தீர்த்து வைத்தார். என்னையே நான் பார்க்க நீதான் விளக்கேற்றினாய். கவிதை உலகை நாங்கள் பார்க்க நீயே எமக்கு விளக்கானாய், கவி நெருப்பானாய். ஸ்லேடை சொற்களை கொண்டு கவிதைகளால் கவர்ந்தாய். சிரிப்பு பேச்சின் வழியில் காண்போரை கவர்ந்தாய். சொல்லெனும் முகில்களால் கற்பனை காத்தேற்றி கவிமலை பொழிய வைத்தாய். அயலக கவிதை எல்லாம் அன்னை மொழி கொண்டு வந்து கவிக்கடலில் முட்டு சேர்த்தாய். இறக்கும் தருணம் ஒருவன் சம்பாதிக்கும் கண்ணீரே ஒரு மனிதனின் சிறப்பினை கூறும் அளவுகோல் என்றாய். நீ மட்டும் ஏனோ கண்ணீருடன் சேர்த்து கவிதைகளையும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன் கவிதைகளால் கவிஞர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறாய். ஒற்றை நெருப்பூதத்தின் வாசிப்பில் புல்லாங்குழலே உருகுகிறது என்றால் உங்கள் கவிதைகளால் முன்னில் காடாய் பற்றி எரிகிறது இக்கவியுலகம். அழுக்கு பற்றா இக்கவி நெருப்பு, இளம் தலைமுறையிடம் பற்ற வேண்டிய நெருப்பு கவிக்கோவை உன் கவி நெருப்பு. ஆயிரத்தில் ஒருவனாய் முதல் காதலில் வென்றவன் நீ அல்லவா? ஆயிரத்தில் ஒருவனாய் முதல் காதலில் வென்றவன் நீ அல்லவா? இசையெனும் உன் முதல் காதலி கவிதை வடிவில் உன் கரம் கோர்த்தாள். தன்னிகருள்ளா தமிழ்த்தாய் தன் பிள்ளையின் காதலை கரம் சேர்த்தாள். இசையெனும் உன் முதல் காதலி கவிதை வடிவில் உன் கரம் கோர்த்தாள். தன்னிகரில்லா தமிழ்த்தாய் தன் பிள்ளையின் காதலை கரம் சேர்த்தாள். உங்கள் காதலின் ஊடலையும் கூடலையும் வாசிக்கிறது இவ்வுலகம் கவிதைகளாக. உங்கள் காதலின் ஊடலையும் கூடலையும் வாசிக்கிறது இவ்வுலகம் கவிதைகளாக. உங்கள் கலந்துரையாடல் சமூக வாதங்களையும் கற்கிறது இவ்வையகம் கருத்துக்களாக. தண்ணீர் தொட்டி மீன்களைப் போல் உனக்குள்ளேயே நீந்திக் கொண்டிருக்கின்றன என் எண்ணங்கள். ஆம், நீ எழுதியது போலவே தண்ணீர் தொட்டி மீன்களைப் போல் கவிக்கோவாம் உமக்குள்ளேயே நீந்திக் கொண்டிருக்கின்றன எங்கள் எண்ணங்கள். நான் கவிதைக்காக ஒதுக்கும் நேரத்தை எல்லாம் நீ ஆக்கிரமித்துக் கொள்கிறாய் என எழுதினாயே. நான் கவிதைக்காக ஒதுக்கும் நேரத்தை எல்லாம் நீ ஆக்கிரமித்துக் கொள்கிறாய் என்று எழுதினாயே. நான் கவிதை என்றதும் என் நினைவுகள் எல்லாம் நீ ஆக்கிரமிப்பதில் என்ன நியாயம்? நான் கவிதை என்றதும் என் நினைவுகளில் எல்லாம் நீ ஆக்கிரமிப்பதில் என்ன நியாயம்? உன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதப்படுகிறேன் என்றாய். உம்மால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதப்படுகிறோம். ஒளியால் செதுக்கப்படும் கற்களைப் போல உம்மை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுத முயல்கிறோம் மழலை கவிஞர்களாக. கவியின் கோவே, உம்மை கவிஞன் மட்டுமென்றே நினைத்திருந்தேன். ஆனால் நீயோ கவிதையினால் அழகியல் கூறும் மாயவன். கவி தூரிகையில் காதல் வரையும் போகிறேன். கவி தீயால் புரட்சி செய்யும் போகிறேன். கவிக்கோவே, உன்னை கவிஞன் மட்டுமென்றே நினைத்திருந்தேன். ஆனால் நீயோ கவிதையினால் அழகியல் கூறும் மாயவன். கவி தூரிகையில் காதல் பாடும் ஓவியன். கவி தீயால் புரட்சி பேசும் போர் வீரன். இத்தனைக்கு பிறகும் உன்னை கவிஞர் வெறும் கவிஞர் என்கிறார்கள் சிலர். இத்தனைக்கு பிறகும் உன்னை வெறும் கவிஞர் என்கிறார்கள் சிலர். ஆனால் நீ எங்கள் கண்களுக்கோ கவிதையாக தெரிகிறார். பல நேரங்களில் கவித்தீயாகத்தான் தெரிகிறார். கவிக்கோயிலும் கவித்தீயை வாசிக்க இன்னும் பல கவியரங்குகள் வேண்டும். அழைக்கப்பட்ட நெருப்பான உன்னை சுவாசிக்க இன்னும் பல காலங்களும் வேண்டும். இறைவனுக்கு ரசனை அதிகம் போலும் உன் கவிதைகளை கேட்டதும் கவிதைகளோடு சேர்த்து கவிஞனையும் அருகிலேயே வைத்துக் கொள்ள அழைத்து விட்டார். இறைவனுக்கு ரசனை அதிகம் போலும் உன் கவிதைகளை கேட்டதும் கவிதைகளோடு சேர்த்து கவிஞனையும் அருகிலேயே வைத்துக் கொள்ள அழைத்து விட்டான். தோல்வியை வாங்கக்கூடிய பணம் வெற்றியை வாங்கக்கூடிய பணம் தோல்வி என்றாய். உன்னை மீண்டும் வாங்கும் பணம் இதுவென்று மட்டும் கூறாமலேயே சென்று விட்டாய். தேடி பார்த்த பின்புதான் தெரிகிறது எனக்குள் நான் இல்லை. இருப்பதெல்லாம் கவிக்கோ எனோ அழுக்கப்பட்ட கவிஞருக்கு என்று. நன்றி.